Hi, வணக்கம். Welcome back to my channel. நான் பிரேமி. போன வீடியோவில் நான் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இந்த வீடியோலையும் நான் வந்து செஃபோரா ஜாமான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே, இதுதான் அந்த பார்சல். ஓகே, செஃபோராலேருந்து இது வந்து ஃபேஸ் மாஸ்க். தெரியுதா? ஓகே. ஸோ இது வந்து the gold mask from Sephora. இது வந்து the peeling mask from Sephora. Then ಇದು mud mask from Sephora. ಇದು the bubble mask from Sephora also. இது வந்து லேட்டஸ்டா வந்தது. So the rose gold mask from Sephora. இது நான் இன்னும் ட்ரை பண்ணதில்ல. ஸோ நான் ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுக்குறேன். அண்ட் தென் இது மூணுமே எனக்கு வந்து ஃப்ரீ கிஃப்டாக கிடச்சிச்சு. இது வந்து கன்சீலர் ஃப்ரம் தட் கன்சீலர். ஸோ இதில் வந்து 5 கலர் இருக்குது, 5 கலர் ஸ்கின் கலருக்கு இருக்குது இது. அண்ட் தென் ஃப்ரம் நியூட் அப்புறம் வந்து 3 ஷேட் இருக்குது, 3 ஷேட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ். அண்ட் தென் கடைசியாக வந்து DIOR. ஸோ இதுலேயும் வந்து 3 கலர் இருக்குது, லிப் கலர். ஸோ மூணுமே அழகாக க்யூட்டாக இருக்குது. ஸோ இதுவும் நான் ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக நான் ஃபீட்பேக் கொடுக்குறேன். அண்ட் தென் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், ஸோ இதுதான் அந்த கடைசி ஜாமான், ஃப்ரெஷ் சாய் ஃபேஸ் கிளென்சர். தெரியுதா? ஓகே, இது வந்து மூஞ்சி கழுவுறது. ஸோ இது வந்து ஆல் டைப் ஆஃப் ஸ்கின் பாய்க்கலாம். அண்ட் தென் இது வந்து ரீச் இன் அமினோ ஆசிட். ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுக்குறேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது வந்து டிஸ்கவுண்ட் கிடையாது. இது ரியல் ப்ரைஸ் வந்து 177 செஃபோராவில். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணலாம். சின்னதும் இருக்குது, சின்னது வந்து 67 வெள்ளி. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமுக்க மறந்துடாதீங்க. ஸோ அப்போ தான் நான் அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ தேங்க்யூ, பாய்.